டியூட் இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் இதுதான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 33,800 கால் அவன் சொன்ன மாதிரி ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து 33,900 பை பண்ணியிருக்கேன். அதே போல் 33,500 புட்டு வந்து செல் பண்ணிவிட்டு 33,400 புட்டு வந்து பை பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ கீழே வந்து நம்மளுக்கு பேலோடு காட்டுது. இப்போ நான் டார்கெட் வந்து பாருங்கள். இப்போது இது வந்து என்ன தான் பேக் போனாலும் என்னோடய ப்ரொஜெக்டட் லாஸ் வந்து 19 ருபீஸ். 19 ருபீஸ் கூட ப்ராஃபிட்டு தான் காட்டுது, லாஸ்ன்னு காமிக்கல. அண்டு இங்கே பாசிட்டிவ் சைட் போனாலும் எவ்வளோ நான் மேலே போனாலும் ப்ரொஜெக்டட் லாஸ் வந்து 19 ருபீஸ், அதாவது ப்ராஃபிட்டு அதுதான் காட்டுது. நான் ஒருவேளை என்னோடது கரெக்டாக இங்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இங்கே இருந்தேன்னா ப்ரொஜெக்டட் ப்ராஃபிட் வந்து 2,519 காட்டுது. ஸோ எப்படினாலும் லாஸ் இல்லைங்கிற மாதிரி தான் காட்டுது. பட் ஆனால் ப்ரோக்கரேஜ் வந்து இது கன்சிடர் பண்ணிச்சா என்னன்னு தெரியல எனக்கு. ப்ரோக்கரேஜ் இதில் ஆட் ஆச்சான்ட்டு. இப்போ சம்மரி பார்த்தோம்னா மேக்ஸ் ப்ராஃபிட் 2,519 போட்டிருக்கு, மேக்ஸ் லாஸ் வந்து 19 ருபீஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ அது that includes brokerage and the you cannot lose more than the maximum loss even if the trade goes completely wrong. ஸோ அப்படி போட்டிருக்கு. பட் இதில் brokerage இன்க்ளூட் ஆச்சா என்னன்னு தெரில. ஃபண்ட் நீடட் வந்து 77,000 தான். அண்டு மேக்ஸிமம் ரிட்டர்ன் வந்து 2% இருக்குது. ஓகே, நான் இங்கே மூவ் பண்ணுறதுனால அப்படி இருக்குது. ஸோ நான் இது இப்போ நான் கரெக்டாக இங்கே வச்சுருந்தேன். கரெக்டாக இங்கே வச்சுட்டு இப்போது நம்ம ப்ராஃபிட்டு மேக்ஸ் ப்ராஃபிட் வந்து 3.26%, 77,000க்கு அப்படின்னு இருக்குது. ஸ்ட்ராட்டஜி நல்லா தான் இருக்குது. பட் எவ்வளோ தூரம் இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில, செக் பண்ணி தான் பார்க்கணும்.